supposed to feel. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலியோட ஹனித் சிட்ரான் ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூம் நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2024 வந்து இந்தியாவில் ஃபர்ஸ்ட்டு லான்ச் ஆகிருந்துச்சு கோப்பை எஸ்யூவி அப்படின்ற ஒரு மாடல். ஸோ ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ரீமியம் கார்ஸ்லாம் வந்து BMW X6லலாம் கோப்பை எஸ்யூவி முன்னாடி வச்சுருந்தாங்க. பட் ரொம்ப ஹை லெவல் வேரியண்ட்னால எல்லோரும் வாங்கலை, பர்ச்சேஸ் ஆகலை. பட் இப்போ வந்து இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க கோப்பை எஸ்யூவி Citroen Basalt. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் இன்ஜினில் அவைலபிளாக இருக்குது. 1.2 லிட்டர் டர்போ அண்ட் நான் டர்போ இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து முன்னாடி லாஸ்ட் இயர் 2024 பார்த்தீங்கன்னா நார்மல் வேரியன்ட்ஸ் அவைலபிளாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து இவங்க பிளாக் எடிஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பிராண்ட் அம்பாசிடராக நம்ம MS டோனி தான் கொடுத்துருக்காங்க இந்த ஷோரூம்லேருந்து, சிட்ரான்லேருந்து. ஸோ இது ஒரு பேசிக்கலி ஒரு ஃப்ரெஞ்ச் கார் மேக்கர். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஞ்ச் கார் மேக்கர்னால ஒரு சங்கியான டிசைன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஹெட்லாம்ப் செட்டப்லேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த டிஆர்எல்ஸ், ஃப்ரண்ட் பம்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு சங்கியான டிசைன், அட்ராக்டிவான டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த காரில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இன்ஜின் ஆப்ஷன்ஸை பற்றி பேசிடுவோம். இன்ஜின் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 1.2 லிட்டர் 3 சிலிண்டர் நேஷனல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் இருக்குது. அதில் வந்து 80 பிரேக் ஹார்ஸ் பவர், as well as வந்து 115 நியூட்டன் டார்க் ஜெனரேட் பண்ணுது. டர்போ பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80 பிரேக் ஹார்ஸ் பவர், as well as 190 நியூட்டன் டார்க் ஜெனரேட் பண்ணுது. அதில் ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்ல வந்து 205 நியூட்டன் டார்க் ஜெனரேட் பண்ணுது. ஒரு 180 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த காரில். ப்ளஸ் வந்து ஒரு பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 470 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. as well as வந்து இது பேஸ் மாடல் வந்து இப்போ 2025 மாடலில் உங்களுக்கு 6 ஏர் பேக்ஸ், ABS, EBD, பிரேக் அசிஸ்ட், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட், ஹில் டீசன்ட் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சேஃபான ஒரு காரும் கூட. இந்த காரை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Citroen Basalt பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அப்ரைட்டான விண்ட்ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. பட் ஏரோடைனமிக் ப்ரெசன்ஸும் அந்த காரில் சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். பட் அந்த ரெயின் சென்சிங் வைப்பர்லாம் அந்த காரில் கொடுக்கல. பேனட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வைடாக போல்டாக, அதில் வந்து ஷார்ப் லைன்ஸும் லைட்டாக கொடுத்துருக்காங்க சைட்ஸில் எல்லாமே. அது பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. அது கீழே அப்படியே ஒரு LED DRLs கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 2 குரோம் கிரில் போகுது அந்த இதில் சென்டரில். அதுக்கு இப்போ சென்டரில் வந்து குரோமில் வந்து சிட்ரான் லோகோ கொடுத்துருக்காங்க. ஒரு V டைப் LED DRLs கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் LED ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் இருக்குது, ப்ரீமியமாகவும் இருக்குது. அதில் டியூல் ட்வின் செட்டப்பில் இருக்குது ஹெட்லாம்ப்ஸு. ஃபாக் லாம்ப்ஸும் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஹாலஜன் டைப்பில் இருக்குது. ஒரு பெரிய ஏர் டேம் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது இந்த காருக்கு. அது போக பார்த்திங்கன்னா இந்த காரோட 180 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு சரியான ஒரு SUV-க்கான ஸ்டாண்ட்ஸ் கொடுக்குறதுன்னு சொல்லலாம் அந்த காருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த கார் வந்து டார்க் எடிஷன் ஃபுல் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அந்த க்ரோம் செட்டப்புமே பார்த்திங்கன்னா சாட்டின் க்ரோம் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ப்ளஸ் இதோட டயர் சைஸ் பார்த்திங்கன்னா 205/60 R16 டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே டிஸ்கில் கொடுத்துருக்காங்க. ரியர் வந்து ட்ரம்மில் கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் சிஸ்டமும் அதுவும் நல்ல டீசெண்டான ஒரு ஃபீச்சர் தான். நெக்ஸ்ட் இந்த காரோட அந்த கிளாடிங் எஃபெக்ட்ஸ் அதை பற்றி பார்க்கலாம். பம்பரில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லோவர் போர்ஷனில் நல்ல ஒரு வெயிட் பண்ணுங்கள், அந்த டிஸ்க் பிரேக்ஸ் நான் ஜூம் பண்ணி காமிச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் இந்த வீல் ஆர்ச்சும் நல்லாயிருக்கு. வீல் ஆர்ச் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. பம்பர்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு பம்பர் கார்டு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்தே கிளாடிங் ஸ்டார்ட் ஆகி வீல் ஆர்ச்சில் ரன் ஆகுது. ப்ளஸ் சரௌண்ட் த பாடியும் ஒரு பேஸில் ஒரு கிளாடிங் எஃபெக்ட் போகுது. அது ரியர் வீல் ஆர்ச் அண்ட் ரியர் பம்பர்லேயும் அந்த கிளாடிங் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு SUV-க்கான ஒரு ஸ்டாண்ட்ஸை வந்து சூப்பராக கிரியேட் பண்ணுன்னு சொல்லலாம். ORVM அந்த டார்க் எடிஷன் வந்து அந்த ORVM கீழே கொடுத்துருக்காங்க. ORVMல வந்து உங்களுக்கு 360 டிகிரி கேமரா அவங்க இந்த செட்டப்லாம் கொடுக்கல. ORVM வந்து அந்த பாடி கலரில் தான் இருக்குது, பிளாக்ல. அதுலேயே டர்ன் இண்டிகேட்டர்ஸ் அண்ட் ப்ளஸ் வந்து அது ஆட்டோ ஃபோல்டபுளாக இருக்குது. ஏப்லேருந்து மேட் பிளாக் ஃபினிஷில் இருக்குது. B பில்லர் மேட் பிளாக் ஃபினிஷில் இருக்குது. C பில்லர் பட் அது வந்து அப்படியே ரியர் விண்ட்ஸ்க்ரீனோட ஒரு கோப்பை டைப்பில் வந்து அவங்க ரேப் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ப்ளஸ் இதோட டோர் ஹேண்டில்ஸ்லாம் வந்து நார்மல் டைப் டோர் ஹேண்டில்ஸ், பட் பாடி கலரில் கொடுத்துருக்காங்க. எந்த வேரியண்ட்லையுமே அவங்க வந்து என்ன கொடுக்கல, சன்ரூஃப் கொடுக்கல. பட் இந்த காரில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரூஃப் ரெயில் மாதிரி கொடுத்துருக்காங்க, தெரியுதா? பட் ரூஃப் ரெயில் மாதிரி தெரியல, பட் அது பார்க்க ஒரு சின்ன ரூஃப் ரெயில் மாதிரி தான் தெரியுது. ரியரில் ஒரு சூப்பரான ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. பாலிகோட ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து ரூஃபில் வந்து நல்லா க்ரூஸும் போகுது. அந்த கோப்பை டைப் SUV-யோட டிசைன் வந்து அந்த விண்ட்ஸ்க்ரீனில் அழகாக தெரியுது. அதில் வந்து அவங்க ரியர் டிஃபாகர்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல் ஆப்ஷனால்.
ப்ளஸ் இதோட இப்போது டெய்ல் லேம்ப் செட்டப் பற்றி பார்க்கலாம். டெய்ல் லேம்ப்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எல்இடி டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. பட் ஸ்ப்ளிட் டைப்பாக கொடுக்கல, நார்மல் டைப்பாக கொடுத்துருக்காங்க. பூட்டில் வந்து உங்களுக்கு சென்டரில் சிட்ரான் லோகோ கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. அதில் கனெக்டட் டெய்ல் லேம்ப்ஸும் கிடையாது, பட் ஒரு சின்ன ஸ்பாய்லர் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க அந்த போட்டில். அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. பெசால்ட் அதில் பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளஸ் இந்த இது டர்போ பேட்ஜிங்கும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதோட லோவர் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டியூல் டோன் எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தா ஒரு ஆக்சுவலி பிளாக்னால பெருசாக தெரியல, அது பிளாக் அண்ட் பாடி கலரில் இருக்குது. இது வந்து பிளாக் கார்னால ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ரியர் கேமரா வந்து நம்பர் பிளேட்டுக்கு மேலே அழகாக மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ரியர்லேயே ஒரு பெரிய ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. ரியர் பம்பரில் உங்களுக்கு சென்சார்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு டீசெண்டான ஃபீச்சர் தான் இந்த காருக்கு. ப்ளஸ் இந்த காரோட லோவர் பொசிஷனில் உங்களுக்கு ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. 180 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ், அண்டர் 3 காம்பனன்ட்ஸ்லாம் பிளாக் அவுட்டில் பண்ணியிருக்காங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோ சூப்பராக மேட்ச் பண்ணியிருக்காங்க இந்த காரோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே பக்காவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த காரோட இன்டீரியர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இன்டீரியர்ஸ் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு சின்ன ஒரு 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 வாக் அரவுண்ட் மாதிரி பாருங்கள். இன்டீரியர்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பிளாக்ல தான் கொடுத்துருக்காங்க, தெரியுதா? ரூஃப் மட்டும் தான் உங்களுக்கு பீச்சில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இது பிளாக் டார்க் எடிஷன்னால உங்களுக்கு ஃபுல்லாக பிளாக்ல தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அதில் ஸ்பீக்கர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், டிரைவருக்கு வந்து ஒரு சூப்பரான ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதில் பவர் விண்டோ பட்டன்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து டாப் எண்ட்னால உங்களுக்கு 6 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே மேனுவலில் தான் இருக்குது. இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. டார்க் எடிஷன் பேட்ஜிங் வந்து கொடுத்துருக்காங்க டிரைவர் அண்ட் கோ டிரைவர் சீட்ஸில். டேஷ்போர்ட் அண்ட் டோர் பேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் டார்க் தீமில் தான் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. சென்ட்ரல் கன்சோலில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 inch டச் ஸ்க்ரீன் ஆடியோ கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கிளஸ்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் டார்க் எடிஷன் பார்த்தோன்னே நம்ம சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ப்ளஸ் இதோட ரியர் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங் ஆகுது. அதுலேயும் பாட்டில் ஹோல்டர், ஸ்பீக்கர்ஸு, பேசஞ்சர் ஆம்ரெஸ்ட்டு, மெட்டாலிக் ஃபினிஷ்டு டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல லம்பர் சப்போர்ட், அண்டர் தை சப்போர்ட், ப்ளஸ் உங்களுக்கு சென்டர் ஆம்ரெஸ்ட்டோட 2 இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ரியர் பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியர் கேபின் லைட்ஸும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பக்கமான ஃபீச்சருங்க. ப்ளஸ் இதோட சென்ட்ரல் கன்சோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10.2 inch டச் ஆடியோ கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஆட்டோ ஏசி கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங், டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜ், அதுலேயே உங்களுக்கு ரியர் ஏசி வென்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் போர்ட்ஸோடு இருக்குது. நல்ல லெக் ரூம், ஹெட் ரூம் கொண்ட செம ஸ்பேசியஸான ஒரு கேபின்ங்க இந்த காருக்கு. ப்ளஸ் வந்து இந்த காரில் வந்து நம்ம வந்து ஃபீச்சர்ஸ் என்னென்ன மிஸ் ஆகுதுன்ற 1 or 2 ஃபீச்சர்ஸ் இருக்கும், அதை மட்டும் சொல்கிறேன் லாஸ்ட்டில். இந்த காரோட டேஷ்போர்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டோர் பேனல் அண்ட் டேஷ்போர்ட் வந்து ஃபுல் பிளாக் இன்டீரியர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே உங்களுக்கு சின்ன சின்ன மெட்டாலிக் எசன்ஸ் இருக்குது. அது பார்க்க ரொம்பவே டீசெண்டாகவும் இருக்குது, ப்ரீமியமாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து இதோட சென்ட்ரல் கன்சோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 10.2 inch டச் ஆடியோ கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேனுவல் டிமிங் IRVM கொடுத்துருக்காங்க. அந்த 10.2 inch டச் ஆடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே, GPS நேவிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் கிளைமேட் சிங்கிள் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. லெதர் ராப்ட் கியர் நாப் கொடுத்துருக்காங்க. கப் ஹோல்டர்ஸ், அது போக டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோடு கொடுத்துருக்காங்க. பட்டை எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஃபீச்சர்ஸ் எல்லாமே. இதில் என்ன மிஸ் ஆகுது? 360 degree கேம் மிஸ் ஆகுது, வென்டிலேட்டர் சீட் மிஸ் ஆகுது, அண்ட் சன்ரூஃப் மிஸ் ஆகுது. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் மிஸ் ஆகுது. மற்ற எல்லா ஃபீச்சர்ஸுமே கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் ஃபுல் டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு அட்டகாசமான ஃபீச்சருங்க. ப்ளஸ் இதோட ஸ்டியரிங் வீல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 spoke ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் கிடையாது, புஷ் பட்டன் ஸ்டார்ட் கிடையாது. மற்றபடி ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட் பாட்டமில் கொடுத்துருக்காங்க. லெதர் ராப் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குது. பேஸ் மாடல் வந்து 10 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் வந்து 17.5 lakhs வரைக்கும் இருக்குது இந்த காரு. இந்த காரோட பூட் அகைன் இது வந்து ஒரு கோப்பே SUV. கண்டிப்பாக பூட் வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஒரு கிளாஸ் லீடிங் 470 liters பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 பேர் கொண்ட ஃபேமிலிக்கு நீங்கள் ஒரு வீக்கெண்ட் ட்ரிப், லாங் ட்ரைவ் போகிறதுக்கு இனஃப் லக்கேஜ் எடுத்துக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு பார்சல் ட்ரேயோட கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமான ஃபீச்சருங்க. இதோட பேஸ் மாடல் வந்து 6 airbags, ABS, EBD, பிரேக் அசிஸ்ட், எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சேஃபான காரும் கூட. பாரத் NCAPல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 star வாங்கியிருக்கு. ஸ்பேர் வீல் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சரியான ஃபீச்சருங்க. பாரத் NCAPல 4 star ரேட்டிங் வாங்கியிருக்கு. சரியான ஒரு ரேட்டிங்க, சேஃப்டி ரேட்டிங் இருக்குது இந்த காருக்கு. ப்ளஸ் இந்த காரோட பேஸ் ப்ரைஸ் நான் வைக்கணும்னு சொன்னால் 10 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் வந்து 17.5 lakhs வரைக்கும் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 to 19 வரைக்கும் கொடுக்குது ஏஆர்ஐ நாம்ஸ் படி. இந்த கார் பிடிச்சிச்சா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.